ஹே கைஸ், நம்மளோட வீடியோ நல்லாவே ரீச் ஆகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் ரொம்பவே தேங்க்ஸ் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நம்மளால கண்டினியூவாக வீடியோவும் பண்ண முடியல, அதுக்கான டைம் ரொம்பவே கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு கூடிய சீக்கிரம் நல்லாவே பண்ணுவோம். ஓகே கைஸ், நம்ம இப்போ டாபிக் வருவோம். February 14th எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், வேலண்டைன்ஸ் டே. அதுக்காக பாதி பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, பாதி பேர் வந்து அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி வருத்தப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த சாங்கை டெடிகேட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை.